வணக்கம் பிக்சார்ட்ஸ் மக்களே. ஆக்சுவலாக நம்ம எங்கே வந்திருக்கோம் அப்படின்னா தஞ்சாவூரில் இருக்கிற புது பறவைகள் சரணாலயத்துக்கு வந்திருக்கோம். இங்கே தஞ்சாவூரில் நம்மளுடைய பெரிய கோவிலுக்கு நேர் ஆப்போசிட்டில் பக்கத்துலேயே வந்து பறவைகள் சரணாலயம் மாதிரி ஒன்று வந்து பண்ணியிருக்காங்க. அதாவது அருங்காட்சியகம், பொருட்காட்சி, பேர்ட்ஸ் வந்து இங்கே வந்து அப்படியே டிஸ்பிளே பண்ணியிருக்காங்க நிறைய இது. ஸோ இங்கே தான் நம்ம வந்து வந்திருக்கோம். இங்கே வந்து 150 rupees டிக்கெட். ஸோ நீங்கள் வந்தீங்க அப்படின்னாலும் சேம் ப்ரைஸிங் தான். இங்கே பாருங்கள், ஆஸ்ட்ரிச். இதுக்கு நம்ம வந்து இது கொடுக்க போகிறோம். எல்லோரும் மண்டையில் கொத்து வாங்குவாங்க. ஏய் எப்படி திங்கிது பாரியா? ஏய் கையில் ஒன்றும் இல்லை, ஏன்னா அப்படியே வைக்கணும், எடுத்துக்கோ, அவ்வளோதான். என்ன தலைவா எடுத்து கீழே போட்டுன்னு போகிற? ஏய் மண்டையில் கொத்திடாத. இது ஆஸ்ட்ரிச்சுங்க, சும்மா என்னத்தை மென்று திங்கிதுன்னு தெரியலையே. எப்போ அது கால்லாம் பாருங்களேன். இட்ஸ் டேக் டடான் டடான். ஹாய். கொத்த வருது. நல்லா இருக்குல்ல? நைஸ். நான் இன்றைக்கி வந்து தனியாக தான் வந்திருக்கேன். ஆக்சுவலாக இங்கே வந்து ஒரு சூப்பரான ஒரு விஷயம் இருக்குது. என்ன அப்படின்னா, நம்ம வந்து கையை நீட்டோம் அப்படின்னா பேர்ட்ஸ்லாம் நம்ம கையிலலாம் வந்து உட்காரும். அதெல்லாம் வந்து நல்ல ஒரு சூப்பராக வந்து பண்ணியிருக்காங்க இங்கே. ஸோ உள்ளே யாராவது ஹெல்ப்புக்கு இருக்காங்கன்னு பார்ப்போம். இந்த இடத்த நான் அப்படியே உங்களுக்கு சுற்றி காட்டுற பாருங்க. ஃபுல்லாக ஃப்ரண்ட்டில் வந்து 2 ஆஸ்ட்ரிச் அங்கே நிற்கிது. இந்த போது பாருங்கள், பின்னாடி தெரிகிறது தஞ்சாவூர் பிக் டெம்பிள். லொக்கேஷன் எங்கே இருக்குது அப்படின்னு நான் அப்புறமையாக சொல்கிறேன். ஃபஸ்ட்டு வந்து என்னென்ன இருக்குது அப்படிங்கிறத பார்த்துடலாம். ஸோ வித்தியாசமாக நிறைய பறவைகள்லாம் இருக்குது. வாவ், இந்த பிஜிஎன் பாருங்களேன். இது வந்து ஆக்சுவலாக பிஜிஎன் தான். அது முடி எந்த அளவுக்கு வளர்ந்து போய் தொங்குதுன்னு, இதுக்கு தலையே தெரியல, அந்த அளவுக்கு இருக்குது. இதுவும் பிஜிஎன் தான். பிஜிஎன்லேயே இவ்வளோ வெரைட்டிஸ்ன்னு நினைக்கிறேன். ஸோ இதுவும் வந்து பிஜிஎன் தான். பாபா, இதுவும் பிஜிஎன் தான். ஹே ஒன்று மேலே ஒன்று ஏறி உட்காந்துருக்கு. வாவ், இதோட நெக்கை பாருங்களா, பலூன் மாரி வித்தியாசமா. இது காக்கா மாரியும் இருக்குது, பிஜிஎன் மாரியும் இருக்குது. இது என்ன வெரைட்டி அப்படின்னே தெரில. நிறைய வெளிநாட்டு பறவைகள்லாம் இருக்கும்னு நினைக்கிறேன். இது பாருங்க, அப்படியே அம்முக்கோழி மாரி உட்காந்துருக்கு. நல்லா இருக்குல்ல? இது பெரிய கூண்டாக வந்து பண்ணியிருக்காங்க. திறந்து உள்ள போகிறோம். இல்லாமா? ஓகே. டிக்கெட் வேணுமா? இல்லை அங்கே தான் கேட்பேன். ஓகே. இதெல்லாம் மேலெலாம் வந்து உட்காராதா? ஓகே. பாருங்களேன் எவ்வளோ பர்ட்ஸ்ன்னு. ஆக்சுவலாக ஒரு பெரிய கேஜ் மாதிரி இருக்குது. அந்த கேஜுக்குள்ளே தான் நம்ம வந்திருக்கோம். வாவ், எல்லாமே லவ் பேர்ட்ஸுங்க. லவ் பேர்ட்ஸு, காக்டெயிலு, ஆஃப்ரிக்கன் பேர்டு, இந்த மாதிரி ஏகப்பட்டது இருக்குது. நைஸில் எல்லாம் தினை சாப்பிட்டுருக்கு பாருங்க. ஸோ இதுக்காக மெயின்டைன் பண்ணுறதுக்காகலாம் பீப்புள்ஸ் இருக்காங்க. கையில் வச்சுக்கிட்டா வருமா? கையில் நமக்கு வந்து தினை கொடுத்துருக்காங்க. இது வந்து நீட்னா வருமா? பா சாப்பிடுவா. யாருமே சாப்பிட மாட்டீங்க. கம்மி சரியா? வாங்கயா. குள்ளாலாம் போட்டிருந்தாங்க, என்னை பார்த்தா பயமாக இருக்குது போட்டிருக்கேது எங்களுக்கு, அதனால வரல. கம் ஹியர். இங்கே பாருங்க, இங்கே எவ்வளோ இருக்குன்னு. கம் ஹியர். நோ ரெஸ்பான்ஸ். நம்ம வந்து இதை ஒரு ட்ரேயில் கொட்டி வச்சுட்டு அப்படியே நம்ம வந்து அடுத்ததுக்கு போகலாம். ஒரு பெரிய பறவை இருக்குங்க. ஸோ அதை வந்து நம்ம மேலே ஹேண்டில் பண்ண முடியுமா அப்படிங்கிறத பார்க்கலாம். பெருசாக இருக்காது, பஞ்சவர்ண கிளி மாதிரி. அண்ணே, அந்த பெரிய பறவை ஒன்று கையில் உட்காரும்ல, பெரிய பறவை ஒன்று இன்னும் போகணுமா? கடைசி வரைக்கும் இருக்கா? மேலே உட்காரும்ல. ஓகே ஓகே. இன்னும் கொஞ்சம் தூரம் போகணுமாங்க. அது வந்து நம்ம அங்கே போனோம் அப்படின்னா என்னென்ன லவ் பேர்ட்ஸ் போனேன். ஆனால் அது வந்து கையில் உட்காரல. மதியானம் சாப்பாடு கொடுத்துட்டாங்களாம்.
ஆக்சுவலாக லவ் பேர்ட்ஸ்க்கெல்லாம் மதியானம் சாப்பாடு கொடுத்துட்டாங்களாம், அதனால அது வந்து நம்ம மேலே வந்து உட்காரல. பட் நம்ம இப்போ போகிற இந்த இதுக்கு வந்து இதுவும் வந்து பெரிய ஷெட்டாக போட்டிருக்காங்க. இங்கே பாருங்கள் எவ்வளோ பெரிய ஷெட்டு. வாவில் இதுக்குள்ளேயும் நம்ம வந்து போக போகிறோம். உள்ளே போயிட்டு இந்த பெரிய பறவையை நம்ம கையில் உட்கார வைக்க போகிறோம். இங்கே நம்ம கிட்ட டிக்கெட் வாங்கிட்டாங்க. அது இந்த பெருசெல்லாம் கையில் உட்காருவீங்களா? ஓ, இதை கொடுத்தா தான் உட்காருமா அது? ஓகே. ஆஹா, இங்கே பாருங்க கைஸ். வாவ், here. சூப்பர் சூப்பர் சூப்பர். அம்மா எடுப்பீங்களா? தேங்க்யூ. எவ்வளோ உட்காந்துருக்கு பாருங்க அப்படியே. ஆன் பண்ணிட்டேன். எவ்வளோ உட்காந்துருக்கு பாருங்க. ஆக்சுவலாக எனக்கு இந்த பெரிய அது இப்போ பெரிய பறவை வராதா? இங்கே பாருங்க. கண்ணத்துக்கிட்டலாம் ஒன்று ஏறுது. நம்ம ஆக்சுவலாக கையை கிட்ட கொண்டு போனால் இது வந்து கடிக்கும் பாருங்க. காலெல்லாம் ஏறி இது சம இல்லை, கழுத்துலலாம் ஏறி போயிட்டுருக்கு. நைஸ் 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 நைஸ். இது கையில் வந்து ஒரு சூரியகாந்தி விதை தானே, இது சூரியகாந்தி விதை கொடுக்குறாங்க. விதை கொடுத்தாங்கன்னா இந்த மாதிரி உங்களுக்கு வந்து அது வந்து குறித்து சாப்பிட்றதுக்காக அது வந்து வந்துடுது. பாருங்க என்கிட்ட எவ்வளோ இருக்குது அப்படின்ட்டு. அந்த பெரிய பறவையும் எனக்கு எப்படியாச்சும் கூப்பிட்டு கொடுங்க. இங்கே பாருங்க என்னென்னத்தையோ பிடிச்சி கடிச்சு தின்னுட்டு இருக்கு. காதை கடிக்காத, காதை இங்கே பாருங்க. செயின்லாம் கடிச்சு திங்குதியா? சரி போங்க போங்க போங்க. ஓகே ஓகே, எல்லாரும் பறந்து போங்க, பறந்து போங்க. விரட்டி விட்டா கடிக்குதுப்பா. இதாங்க இது ஈட்டிங் செயின்யா. துரத்து விட்டா கடிக்குது. கடிக்காது. நல்லா ஒரு ஃபன்னாக இருக்குது, ஜாலியாக இருக்குது. ஆக்சுவலாக என் மேலே ஏறி உட்காந்து அப்படியே கரன்னு கடிக்குது பாருங்க. தொட போனால் கடிக்க வருது. யோ அது என் செயின்யா. காதை இருக்க தோட கடிக்காத, தோட கடிக்காது. அவங்க நமக்கு வந்து அந்த விதை எடுக்க போயிருக்காங்க, திருப்பி சூரியகாந்தி விதை எடுக்க போயிருக்காங்க. அங்கே ஒரு பெரிய பறவை இருக்குது பாருங்க. அங்கே ஒரு பெரிய பறவை இங்கே இதாக இருக்குது பாருங்க. அந்த பெரிய பறவையை வந்து கூப்பிட்றதுக்காக அவங்க வந்து எடுக்க போயிருக்காங்க. செயினை கடிச்சிருமோ? எல்லாத்தையும் கழிச்சு விட்டாங்க. இப்போ நெக்ஸ்ட் வந்து பெருசு. பாருங்க அவங்க கையில் உட்காந்து சாப்பாடு சாப்பிடுது. அதே சாப்பாடு தான் நம்மளும் வச்சுருக்கோம். நெக்ஸ்ட்டு நமக்கு வரும். வாவ், தோலை அப்படியே உரிச்சு தான் சாப்பிடுது. இங்கே ஏறி உட்காந்துருக்கு பாருங்க. அது ரியலி ஹீஸ் கிரேட். கையில் உட்காந்துக்கிட்டு ஹீஸ் ஈட்டிங். எப்போ மேலே பார்க்காத, அங்கே பாரு. நைஸில் மூஞ்சிலலாம் போட்டு வாழை போட்டு அடிக்கும். அதுக்கு உட்கார முடியல, என் கையில் உட்காந்ததால சாப்பிட முடியலன்னு நினைக்கிறேன். ஓரளவுக்கு சாப்பிடுறதில்ல. இவங்க தான் இங்கே வந்து மெயின்டைன் பண்ணுறாங்க. இவங்கள்ட்ட தான் நம்ம டிக்கெட் கொடுத்துட்டு உள்ளார வந்தோம். இது பேர் என்னம்மா? மக்கா. தலைவர் பேர் மெக்காவோ. தலைவர் பேர் வந்து மெக்காவோ. அதெல்லாம் உட்காந்து சாப்பிட முடியலங்க என் கையில். அவர் வந்து ரிங் போட்டிருக்காரு பாருங்க கையில். என் கையை அழகாக பிடிச்சிக்கிட்டது நவுறுதியா. இங்கே பாருங்களேன், ஏன் சுற்றிட்டே இருக்கிறாரு? என் கை ஸ்டேபிளாக தானே பாருங்க, ஏன் சுற்றினே இருக்க? வா வா, பத்திரமா வா. இட்ஸ் ரியலி ஒண்டர்ஃபுல் எக்ஸ்பீரியன்ஸ் ஃபார் மீ. நான் வந்து பெட் லவர். எனக்கு வந்து மேட்லி ஐ லவ் பெட்ஸ்.
எனக்கு நாய்க்குட்டி பூனைக்குட்டி அது இதுன்னு வீட்டில் முயல் அது இதுன்னு ஏகப்பட்ட வளர்த்துட்டு இருப்பேன். பேர்ட்ஸ் வந்து நான் லவ் பேர்ட்ஸ் வச்சுருக்கேன் வீட்டில். பட் இருந்தாலும் இவ்வளோ பெருசெல்லாம் வந்து நான் இது வரைக்கும் எக்ஸ்பீரியன்ஸ் பண்ணதில்லை. பஞ்சவர்ண கிளி அப்படின்னு சொல்லுவாங்கள்ல, அந்த மாதிரி வந்தது. இட்ஸ் ரியலி கிரேட். அப்படியே வாங்கிக்கிறீங்களா நீங்கள்? வாங்கிக்கோங்க. இது பாருங்க, இன்னொருத்தவங்க கையில் கொடுப்போமா? கை நீட்டிக்கோங்க. அவங்க கைக்கு போய்ட்டு அவங்க கைக்கு போயிடுச்சு. அவங்க கைட்டு போயிட்டு நாங்கள் இதையும் வச்சுக்கோங்க. ரைட், நம்ம சாப்பாடு அவங்கள்ட்ட கொடுத்தாச்சு. வெரி சூப்பர் எக்ஸ்பீரியன்ஸ். அது அப்படியே நம்ம கையில் இருந்தது ஒரு ஜாலியாக இருக்குது ஃபீல் பண்ணது. அப்படியே வந்து அடுத்த இதுக்கு போகலாம். அங்கே வந்து இன்னும் 2 பேர்ட்ஸ் வந்து கூண்டில் வச்சுருக்காங்க. அதுவும் வந்து அப்படியே பியூர் பச்சை, பியூர் ரெட்டு. ஸோ வேறு லெவல் கலரில் இருக்குது. அங்கே பாருங்கள், தலைக்குப்புறம் ஒன்று தொங்கிட்டு இருக்கு. அது வந்து பியூர் ரெட்டாக இருக்குது பாருங்கள், பியூர்லி ரெட். இது வந்து பியூர்லி க்ரீன். நைஸில். கண்டிப்பாக வந்து தாஞ்சூர் வந்தீங்க அப்படின்னா இதை வந்து ட்ரை பண்ணி பாருங்கள். வித்தியாசமாக இருந்துச்சு, சூப்பராக இருந்துச்சு. ஐ லவ் இட் ரியலி. 150 ருபீஸ்க்கு அந்த ஒரு பெரிய பறவை உங்கள் கையில் உட்காந்து சாப்பிட்டதே வந்து ரியலி ஒர்த்து. வேறு லெவல். எனக்கு வந்து ரொம்ப பிடிச்சிருந்தது அது கையில் வந்து உட்காந்து சாப்பிட்டது. அதுமாரி இந்த ஆஃப்ரிக்கன் பேர்ட்ஸ் வந்து என்னை விடவே இல்லை. அப்படியே வந்து சுற்றி அப்படியே காதெல்லாம் போட்டு கடிச்சு இதெல்லாம் போட்டு கடிக்குது, செயின்லாம் போட்டு கடிக்குது. அதுவும் நல்லா இருந்தது. ஓகே, ஐ எம் வெரி மச் ஹாப்பி. ஒரு செமையான எக்ஸ்பீரியன்ஸ், ஒண்டர்ஃபுல் வீடியோவாக இருக்குது அப்படின்னு நினைக்கிறேன். ஃபுல் அண்ட் ஃபுல் பேர்ட்ஸ் எப்படியும் வந்து கிட்டத்தட்ட ஒரு 2000 பேர்ட்ஸ் கிட்ட இந்த இடத்துக்குள்ளே இருக்கும் அப்படின்னு நினைக்கிறேன். ஐ எம் வெரி மச் ஹாப்பி டுடே இந்த இடத்துக்கு வந்ததுக்கு. ஸோ தாஞ்சூர் வந்தீங்க அப்படின்னா பெரிய கோவிலுக்கு நேர் ஆப்போசிட்டில் தான் இவங்களோட இந்த பிளேஸ் வந்து இருக்குது. ஸோ உள்ளே வரதுக்கு ஜஸ்ட் 150 ருபீஸ் தான் வந்து டிக்கெட்டு. நீங்கள் ஃபேமிலியோட வந்தீங்க அப்படின்னா ஒரு 1 hour 2 hour வந்து வேறு லெவல் எக்ஸ்பீரியன்ஸாக இருக்கும் கண்டிப்பாக. ஐ எம் ஷுர் இன் தட். ஸோ வந்தீங்க அப்படின்னா கண்டிப்பாக வந்து விசிட் பண்ணி பாருங்கள். நானும் வந்து வீட்டுக்கு கிளம்புறேன். டேக் கேர், சியர்ஸ். இது வரைக்கும் நம்ம சேனல் நீங்கள் வந்து ஃபாலோ பண்ணல, இல்லை சப்ஸ்கிரைப் பண்ணல அப்படின்னா கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்க இந்த பெல் ஐகானை வந்து கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. அப்படியே வந்து ஃபேஸ்புக் அதனால தான் பேசிட்டு நிற்கிறேன். அதனால் ஃபேஸ்புக்கில் வந்து நீங்கள் நம்மளை ஃபாலோ கொடுத்தீங்க அப்படின்னா நம்ம பேஜுக்கு வந்து ஒரு லைக்கை போட்டுருங்க. ஸ்டே டியூன், டேக் கேர், பை. ஒரு பாய் சொல்லுங்கள். பாய்.